வணக்கம் குட்டீஸ் நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஃபிட்கெட் பாப்பிட் டாய்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பலவிதமான டாய்ஸ் இங்கே வாங்கி வச்சுருக்கோம். ஃபிட்கெட் பாப்பிட் தான் பார்த்தீங்கன்னா ரெயின்போ கலர், டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது. ஸோ நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிட்கெட்ஸ் இங்கே நம்ம லைனாக கொட்டி வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெயின்போ ஸ்கொயர் இருக்கு பாருங்கள், அது பாப்பிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாப்பிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு அந்த பாப்பிட் சவுண்டே நல்லா கேட்குது. ஸோ சின்ன பசங்களுக்கெலாம் விளையாடுறதுக்கு ரொம்ப டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். பெரியவங்களுமே ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த டாய்ஸ் நீங்கள் வாங்கி பார்க்கலாம். ஸோ நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு யூனிகார்ன் பார்க்கலாம். ஸோ ஸ்கொயர்லேயே ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கொயரில் ரெயின்போ கலர்ஸ் பார்த்தோம், அதே நிறைய கலரில் இருக்குது. பார்த்தீங்கன்னா வயலட், ரோஸ் இது மாதிரி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா யூனிகார்ன் பார்க்கலாம். யூனிகார்ன் ஃபிட்கெட்டும் நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்மால் சர்க்கிள் பார்க்கலாம். இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. அடுத்தது பிக் சர்க்கிள் பார்க்கலாம். அடுத்து ஹெக்ஸாகன். ஸோ ஹெக்ஸாகனில் 2 கலர் இருக்குது. அடுத்தது பைனாப்பிள். ஸோ அடுத்தது ஹார்டின். ஸோ இதெல்லாம் நம்ம லைனாக அடுக்கி வச்சுருக்கோம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்ற நண்பர்கள் அதை செக் பண்ணி அமேசானில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்படி பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.